இந்த ஸ்நாக்ஸ் செய்யும்போது எனக்கு வந்து என் சின்ன வயசு ஞாபகம் தான் வந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸ்கூல் விட்டு வரும்போது ஸ்கூலுக்கு வெளியே 4-10 ரூபா அப்படின்னு சொல்லி சமோசா தான் விற்பாங்க. அதை தான் வாங்கி விரும்பி சாப்பிடுவோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் இன்றைக்கி வீட்டிலையே செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு மைதா 2 கப் எடுத்து கொஞ்சமாக ஆயிலும் அதுக்கப்புறம் உப்பும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு தேவையான அளவு வெங்காயம் போட்டு கண்ணாடி பதம் வந்தாலே போதும். அது கூட வந்து மஞ்சத்தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக சிக்கன் மசாலா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதை எடுத்து ஒரு பக்கமாக வச்சுட்டு நம்ம ஊற வச்சுருக்கிற மைதாவை எடுத்து இந்த மாதிரி நல்லா திரட்டி தோசைக்கல்ல போட்டு சூடு பண்ணாலே போதும். ஷீட் வந்து ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு கத்தியை வச்சு ஓரெல்லாம் கட் பண்ணிவிட்டு சமோசா மடிக்கிறதுக்காக நடுவுலையும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆனியன் உள்ளே வச்சு மைதா மாவு வந்து தண்ணியில் கரைச்சி அதை வந்து பேஸ்ட்டு மாதிரி ஆக்கி நம்ம வந்து சமோசா ஷேப் கொண்டு வந்தோன்னா சூப்பரான சமோசா வந்து ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள்.